யாருமே இல்லை, நம்ம மட்டும் தான் ஏறினுக்கிறோம். ரிஸ்க்குடா இது. சுற்றி பாருங்கள், காக்கா கூட கிடையாது. அந்த ஒட்டுமொத்த வெள்ளிங்கிரியில் நாங்கள் 2 பேர் தான் ஏறிட்டுருக்கோம். சுற்றி ஒரு காக்கா, எறும்பு, அந்த பூச்சி கத்துற சவுண்டு, இதே இவ்வளோ இதுவாக இருக்குது. இன்னும் இருட்டுச்சுன்னா பக்கத்தில் இருக்க இவன் கூட நமக்கு கண்ணு தெரிய மாட்டான். அந்தளவுக்கு இருக்கும். ரொம்ப சுவாரஸ்யமாக, அட்வென்ச்சரஸாக வந்தால் மெயின் டார்ச் நைட்டு. ஆமாம், டார்ச் இல்லாத மட்டும் வந்துடாதீங்க மக்களே. டார்ச் இல்லைன்னா பக்கத்தில் பாம்பே வந்தாலும் நமக்கு ஒன்றும் தெரியாது. ஓகே, மேலே போயிட்டு உங்களை சந்திக்கிறேன். ஒரு வாட்டி பாருங்கள், யாரும் இல்லை.